ரொம்ப எக்ஸாஜரேட் ஆகி ரொம்ப ஒரு விஷயத்துக்கு எமோஷனும் ஆகுறதில்ல, அதற்காக ரொம்ப இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை சூன்யமாக இருக்குது இந்த உலகம் சொல்லி டிப்ரெஷனுக்குள்ளேயும் போகிறதில்ல. அப்போ இந்த பேலன்ஸ் பண்ணுறது தான் ஆகாய முத்திரை. இந்த ஆகாய முத்திரை பார்த்திங்கன்னா இதற்கு எப்படி ஒரு 10லிருந்து 15 விதமான பயன்கள் இருக்கும். எந்த மருத்துவத்துக்கும் கண்ட்ரோல் ஆகாதது இந்த ஆகாய முத்திரையில் கண்ட்ரோல் ஆகும். எதனால் எந்த மருத்துவத்திற்கும் கண்ட்ரோல் ஆகாதது ஆகாய முத்திரையில் கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னா, நம்ம உடலில் மற்ற பஞ்சபூதங்களோட ஏற்றத்தாழ்வு என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எமோஷன்ஸ் கொடுக்கறதோட சரி. ஆனால் இந்த ஆகாயம்ன்றது எல்லா விரிவையும் தனக்குள்ளே வச்சு பஞ்சபூதங்கள் மற்ற எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் கொடுக்கறது, இடம் கொடுக்கக்கூடியது. அதனால நிறைய இந்த ஆகாய முத்திரை மூலமாக நிறைய யூசஸ் இருக்குது. மருந்துகளில் சரியாகாதது எல்லாமே ஆகாயத்தை சமப்படுத்தும் போது சரியாகும்.